Welcome back to our channel Cricket Vlog Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்தியா vs இந்தியா மாஸ்டர். அதாவது கேட்டினா கரண்ட் இந்தியன் டீம் vs விண்டேஜ் இந்த டீம். அதாவது ரிட்டையர் ஆன பிளேயர்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேட்ச் நம்பர் செம்மையா இருக்குங்க. அந்த மேட்ச் நல்லா பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்தியன் vs இந்தியன் டீம், ஒரு லெஜெண்டரி பிளேயர் vs கிளாசிக் இந்தியன் டீம். செம்மையா டாஸ் டைம். விராட் கோலி அண்ட் MS தோனி டாஸ் போட ரெடியா இருக்காங்க. கோலி டெல்ஸ் சொல்லியிருக்காரு MS தோனி. ஆர்ஜேபான் டாஸ் நம்ம பார்க்கலாம். அண்ட் MS தோனி, அதாவது இந்தியன் டீம் won the toss and left it to bat first. இந்தியன் மாஸ்டர் பாபா வீரேந்திர சேவாக், டிராவிட், தோனி, யுவராஜ் சிங், கங்குலி, டெண்டுல்கரோட மிகப்பெரிய பிளேயர்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா சம பிளேயர்ஸ். நம்ம டீம்ல தோனி இருக்காருங்க. இரண்டு தோனி ஆப்போசிட்ல விளையாட போறாங்க. அம்பேஸ் விளையாடுறாங்க. ஃபீல்டிங் டீம் கன்ஃபார்ம் டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணாதான் நினைப்பாங்க. நம்ம பேட்ஸ்மேன் அண்ட் வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர், மாசா அண்ணன் எதிர்பார்ப்பாங்க. புவனேஸ்வர் குமார் சூப்பரா bowler. First ball of the match, புவனேஸ்வர் குமார் to வீரேந்திர சேவாக். First ball குட் லென்த்ல போட்டிருக்காரு. டாட். ஃபர்ஸ்ட் பால் டாட். வீரேந்திர சேவாக் எப்பயுமே அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர் வீரேந்திர சேவாக். ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போற டிரைவ், சிங்கிள் கிடைக்கும். சம ரன்னிங். அண்ட் த மாஸ்டர் தி பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் இப்படி பார்க்கலாம். புவனேஸ்வர் குமார் நல்ல லென்த் போடுவாரு. இதே மாதிரி இங்கேயே போடுறாரு. ஷார்ட் பால் போட்டாரு சச்சின் டெண்டுல்கர். அவரும் டாட். சம பால், 3 பாலும் செம்மையா போட்டாரு புவனேஸ்வர் குமார். சம ஸ்டார்ட் ஆஃப் தி ஓவர். 4th பால் போட வராரு. ஸ்விங் அவுட். Sachin Tendulkar gone for duck. Oh my God, what a change in the team. Sachin gone for duck. Indian master 1 for 1. The wall of India, the test match wall. Rahul Dravid is into the attack, into the crease. Wall and சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக்கர் ஆட போறேன்னு நினைக்கிறேன். First ball 6. What a stop for Rahul Dravid. Some playing classic player. Rahul Dravid make Sachin Tendulkar dot. Second ball out there மிகப்பெரிய விஷயம். கரெக்ட் இந்தியன் one was gone 7 for 1. தமிழக சேர்ந்த நடராஜனை போடலாம். யாக்கர் கிங் டு வீரேந்திர வியூ. மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கர் வர்சஸ் மிகப்பெரிய யாக்கர் கிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் நடராஜன் தூக்கி அடிச்சிருக்காருங்க. சரியா பட்டுதான். Oh my God, 1 pitch. 2 run ஓடுன்னு நினைக்கிறார். ரோஹித் சர்மா ஸ்ட்ரைக்ல நிக்கிறாரு. 2 runs. செம்ம யாக்கங்க நடராஜன். சூப்பரா போட்டாரு அந்த பால. நடராஜன் வேரியேஷன் இன்னும் கொஞ்சம் போட்டா சூப்பரா போடுவாரு. இந்த வாட்டி போன வாட்டி போடலாம். இந்த வாட்டி 6ங்க. மிகப்பெரிய 6. நான் அப்பவே வீரேந்திர சேவாக் ஒரு ஸ்ட்ரைக்கிங் பிளேயர் தான். இந்த பால ஸ்ட்ரைக் பண்ணிருக்காரு. 6er வீரேந்திர சேவாகோட ஃபர்ஸ்ட் 6. தமிழக நடராஜன் 8 ரன் கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட் பந்துல. ஜட்ஜு சரியான டைப் பண்ணல, ஆனா சேஃபா தான் போயிருக்கு. லெஜெண்டரி பிளேயர்ஸ் கபில் தேவ், ஜவஹர் ஸ்ரீநாத் இருக்காங்க. அனில் கும்ப்ளே பார்க்கலாம். கிளாஸ் பண்ணி விட்டாரு. பவுண்டரி கேப்ல போயிருக்கு இந்த வாட்டி. இந்த ஓவர்ல 12 ரன் வந்திருக்கு ஏற்கனவே. மிகப்பெரிய ஓவர் இந்தியன் மாஸ்டர்ஸ்க்கு. சரியான பவுண்டரி. நான் பிளேயருங்க வீரேந்திர சேவாக். நான் ஸ்ட்ரைக்கிங்கா ஆடுவேன், கிளாசிக்கா ஆடுவேன் நான் காமிக்கிறாரு இந்த மேட்ச்ல மும்பைல. லாஸ்ட் பால் நடராஜன் ஓவருக்கு. மோசமான ஓவர் இது வரைக்கும் இந்தியன் டீமுக்கு. அவுட்டா இல்லைங்க, கேரி ஆகல. பிரசித் கிருஷ்ணா தான் வந்திருக்காங்க. ஓபன் டு போல் இஸ் ஃபர்ஸ்ட் ஓவர். யார் மிகப்பெரிய ராகுல் டிராவிட் ஃபர்ஸ்ட் பால் போடுறாரு. பிரசித் கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் பால் டாட் பால் 1.
பேச பாருங்க 137 போட்ட பந்து டாட் பால். செகண்ட் பால் பிரசித் கிருஷ்ணா கொல்கத்தா டீமோட சேர்ந்தவர், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். சாரி, சிங்கிள் கிடைக்கும் நினைக்கிறேன். குணால் பாண்டியா அவுட் அப்பீல் கேட்கறாங்க. நாட் அவுட் டிசிஷன் தான் வந்திருக்கு. சம போலிங் போடாருங்க பிரசித் கிருஷ்ணா. வீரேந்திர சேவாக் எப்படி போடுவோம் பார்க்கலாம். தூக்கி அடிச்சிருக்காங்க. சரியா பட்டுதா? டைமிங் இருக்கா? ஆல் த வே டு சிக்ஸர். சேவாக் இங்க அதிரடி ஆட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அதிரடி ஆட ஆரம்பிச்சலாம். வான்கடே ஸ்டேடியம் அப்படியே பொங்கி எழும். சம சிக்ஸர். ஸ்விங் பால் அவுட்டா? கேரி ஆகலைங்க. ஹர்திக் பாண்டியா ஃபீல்டர். சச்சின் டெண்டுல்கர் சூப்பரா கேட்ச் எடுத்தாரு. இந்த மிகப்பெரிய விக்கெட் சச்சின் டெண்டுல்கர். ஈஸியான கேட்ச். எனக்கு இந்த கேட்ச் ரொம்ப கஷ்டம். ரைட்டா போயிருக்கீங்க. 4 பவுண்டரி. 6 தொடர்ந்து ஒரு 4. இந்த ஓவரும் அட்டாக் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க. லெவல் ஃப்ரம் 5 பால் 11 ரன் கிடைச்சிருக்கு. வீரேந்திர சேவாக் 16 பால் 23 ரன் கிடைச்சிருக்காரு இது வரைக்கும். கடைசி பால் டாட். 3 overs gone, 30 for 1. குணால் பாண்டியா into the attack. ஸ்பின்னர்ஸ் எப்படி உதவும் பார்க்கலாம். இந்த தெரிஞ்சிடும் ஸ்பின்னர்ஸ் உதவா இருக்கா இந்த பிச். இறங்கி வந்தார் ராகுல் டிராவிட். கரெக்டா பேட்ல பட்டுடுச்சு. ஆனா ஸ்டம்பிங் தான். பின்னாடி ஆடிக்கிறாங்க பாத்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி. லைட்னிங் ஸ்பீடு தாங்க. பால் அவர் கையை போச்சுன்னா அவ்வளவுதான். நீங்க கிரீஸ் விட்டு வெளியே நின்றீங்கன்னா அவ்வளவுதான். டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. MS தோனி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆனா நம்ம மனசோட ரிட்டையர் ஆக மாட்டாரு எப்பயுமே. இறங்கி வந்தார் டிராவிட். சிங்கிள் கிடைக்கும். ரோஹித் சர்மா ஃபீல்டர். சரியான பால். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த ஓவர்ல எதுவும் பார்க்கல. 3 பால்னா சரியா பட்டுதாங்க. பண்ணல நினைக்கிறேன். இல்லைங்க 4. ஒரு வாட்டி எட்ஜ் போட்டு தான் நினைச்சேன். ஆனா 4 போயிருக்கு. இப்போ சொல்லி கூட முடிக்கல. இந்த ஓவர்ல எதுவும் நடக்கல. ஆனா வீரேந்திர சேவாக் நடத்தி காட்டிருக்காரு. பவுண்டரி. ஒரு பீஸ்ட் மூட்ல இருக்காரு இப்போ வீரேந்திர சேவாக். ஆன் டாப் ஃபார்ம். டாப் கியர்ல இருக்காரு இப்போ அவரு. இந்த வீடியோ யாரு புதுசு இந்த சேனல் பிடிச்சா அந்த லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் போற வீடியோ உனக்கு மோட்டிவேஷனாக வரும். ப்ளீஸ் அதான் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் பார்ப்போம். சிக்கர் தவான் அந்த ஃபீல்டர். 4 overs gone, 38 for 1. ரோஹித் சர்மா பார்ட் டைம் போலர் வந்திருக்காரு. 2 ஸ்பின்னர் போடணும்னு பார்க்கலாம். ரோஹித் சர்மா தூக்கி போட்டாரு. ஆனா டாட் பால். கொஞ்சம் ஃபீல்ட மாத்தி வச்சுக்கலாம். இருங்க டிஃபென்ஸ்ல வச்சு 4 வச்சுங்க. சூப்பரா இருக்கும். சுத்தி நிற்பாங்க ஃபீல்டர்ஸ் உங்களுக்கு. ஆனா சிங்கிள்ஸ் தான் அதிகமா போகும். அதான் மேட்டர். இப்போ கையிலையா ஃபீல்டர் கையில செமையான பால். ரோஹித் சர்மா தூக்கி போடுற அடிக்கணும். வீரேந்திர சேவாக் டைம் பண்ணாம அவுட் ஆர்னஸ். வெளியே நிறைய 3 ஃபீல்டர்ஸ் இருக்காங்க ஸ்ட்ரைட்ல. அவுட்டா பேட்ல போட்டிருக்கா இல்லைங்க. பார்க்கலாம். டபுள் ஓடுவாங்க. ஹர்திக் பாண்டியா விராட் கோலி மணிக்கணும். கேப்டன் விராட் கோலி தூக்கி அடிச்சிருக்காரு. ஆனா பால் கையில ரோஹித் சர்மா செமையா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஓவர லெஜெண்டரி வீரேந்திர சேவாக் பேருக்கு போட்டு இருக்காரு. சிக்ஸர் பேட்ல பட்டோனே வருது. மிகப்பெரிய 6 இது. அப்படி கமெண்ட்ரி பாக்ஸ் மேல வந்து வந்தது. ஆனா ரோஹித் சர்மா உங்களை பத்தி யாருக்கும் தெரியும். ரோஹித் சர்மா ஹேட்ரிக் எடுத்திருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் கூட ஜேபி டியூமணி நிறைய 3 விக்கெட் ஹேட்ரிக் எடுத்திருக்காரு. அது மும்பை கூட டெக்கன் சார்ஜர்ஸ் அப்போ 2009 எடுத்திருக்காரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹேட்ரிக் நினைக்கிறேன். 4 runs, 12 of the over, 5 overs gone, 50 for 1. கரெக்டா இருக்காங்க. இப்போ அடிக்க ஆரம்பிச்சுதான் ஈஸியாவே அனுப்பிச்சிடலாம். கரண்ட் ரன் ரேட் 10ல இருக்காரு. 103 எடுத்தா இந்த மேட்சை ஈஸியா ஜெயிக்கலாம் நம்ம.
ஈஸியான ஸ்கோர் கூட நினைக்கிறேன். என்னன்னா 10 overs 103 கொஞ்சம் ஈஸி தான் இந்த. ஆனா இந்த கேம்ல கொஞ்சம் ஈஸி தான் நினைக்கிறேன். அம்பேஸ் வராங்க, லெஜெண்டரி பிளேயர்ஸ் வராங்க ஃபீல்டிங்க்கு. ஆனா ஜகீர் கான் இந்த போலிங் போட வராரு. இந்தியன் சைட்ல மாஸ்டர் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பால் ஜகீர் கான் டு ரோஹித் சர்மா. இறங்கி வந்தா ரோஹித் சர்மா சிக்ஸர் டு ஸ்டார்ட் தி இன்னிங்ஸ். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஆஃப் தி செகண்ட் இன்னிங்ஸ். நான் ஸ்டார்டிங்ல ரோஹித் சர்மா கிட்ட இருந்து சூப்பரான ஸ்டார்ட். பார்ட்னர்ஷிப் வேணும். இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னா கன்ஃபார்ம் ஒரு பார்ட்னர்ஷிப், மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் வேணும். விலகி வந்தா 360 டிகிரி ஏபிடி வில்லியர்ஸ் இப்போ ரோஹித் சர்மாக்குள்ள பூந்துட்டாரு. விலகி வந்து தேர்ட் மேட்ச் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மா ஆன் ஃபயர். ஃபீல்டிங் பேஸ் ஒன்று மாத்துறாரு. 2 ஃபீல்டர் தான் வெளியே இருக்காங்க, மிச்சம் எல்லா ஃபீல்டரும் உள்ள இருக்காங்க. ஜகீர் கான் தேர்ட்லி ஸ்ட்ரைட்ல சிக்ஸருங்க. பேட்ல பட்டோன்னு தெரியுது. ரோஹித் சர்மா ஹேட்ரிக் ஆஃப் சிக்ஸர்ஸ். ஃபர்ஸ்ட் பால் 6, செகண்ட் பால் 6 அண்ட் தேர்ட் பால் 6. ஓ மை காட், சண்டை இங்க. ரோஹித் சர்மா அண்ட் ஜகீர் கான் பேச்சுவார்த்தை நடந்துன்னு இருக்கு. செம்மையா இருக்க போது காரசாரமான போட்டி. அடுத்து 6 போவோமா, அதான் கேள்வி. ஷார்ட் பால் ஃப்ரம் ஜகீர் கான், சிக்ஸுங்க. யப்பா என்ன 6, என்ன ஸ்டார்ட் இந்தியன் டீமுக்கு. இன்னொரு ஸ்டார்ட் தான் தேவை. இந்த உள்ள ரன் அடிக்கிறது 10 ஓவர்ல. சரி என்ன ஸ்டார்ட். 24 ரன் வந்திருக்கு 4 பந்துகள. 4 6 4 பந்துகள. சரியான ஸ்டார்ட் இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும். டோட்லி ஸ்ட்ரைட்ல சிக்ஸர். ஸ்ட்ரைட்ல 6 இல்லைங்க, கொஞ்சம் தள்ளி விழுந்திருக்கு. ஆனா ஆல் தி வே ஃபார் சிக்ஸர். எப்படி வந்தா என்ன, சிக்ஸர் தான். ரோஹித் சர்மா தான் ஹிட் மேன். ரோஹித் சர்மா சாமா ஃபயர் காமிக்கிறாருங்க. வான்கடேஷ் தேவன் சுத்தி காமிக்கிறாரு. ஜகீர் கானுக்கு ஸ்விங்கர். ஓ மை காட், செய்யப்பட்டுதா பவுண்டரிங்க. 34 ரன்ஸ் ஆஃப் தி ஓவர். ஜகீர் கான் ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவ். அடுத்த ஓவர் யார் போட வருவார்? ஜவல் ஸ்ரீனிவாஸ், தி லெஜெண்டரி பவுலர். இப்போ நம்ம பார்த்திருக்கோம். மேட்ச் ரெஃபரி அவர் வருவாரு. ஷிகர் தவன் ஸ்ட்ரைக்ல இருந்தா இப்போ பார்க்கலாம். ஷிகர் தவன் என்ன பண்ணுவான்னு பார்க்கலாம். ஜவல் ஸ்ரீனிவாஸ் டு ஷிகர் தவன். கட் பண்ணி செம்ம ஷாட்டிங்க, கிளாசிக்கான ஷிகர் தவன் ஒரு கட் பண்ணி விட்டாரு பால. சரியான பவுண்டரி ஃபார் ஷிகர் தவன். ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி. அந்த ரிப்ளே காமிக்கிறேன். சரியான ஷாட். ஜவல் ஸ்ரீனிவாஸ் ஸ்லோவா போட்டிருக்காரு. ஃபீல்டர் கரெக்டபிள் சும்மா லைட்டா கட் பண்ணாரு பால. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி. 38 ரன்ஸ் 1.1 ஓவர்ஸ்ல 7 பால்ஸ்ல. சம ஸ்டார்ட் ஃப்ரம் ஷிகர் தவன். அடுத்த பால் இறங்கி வந்தா டாட் பால். சம ரிப்ளே டு ஜவல் ஸ்ரீனிவாஸ், ஒரு லெஜெண்டரி பவுலருங்க. சம பவுலர். இந்த வாட்டி பட்டிருக்கேன். போன வாட்டி ட்ரை பண்ணாரு பால் அதே ஃப்ரம் தி அவுட் ஸ்விங்கர் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி ஒரு இன் ஸ்விங்கர் இறங்கி வந்து 6. ஃபர்ஸ்ட் 6 ஃபார் ஷிகர் தவன். போன ஓவர்ல அதிக ரன் 34 ரன் அடிச்சாங்க அந்த ஓவர்ல. இந்த ஓவர்ல ஒரு 3 பந்துகள்ல 10 ரன் வந்திருக்கு. சுத்தினாரு கையில தான் ராகுல் டிராவிட் கையில சிங்கிள் கச்சமா. ஆமாங்க சிங்கிள். எப்போ ஃபீல்டிங் ராகுல் டிராவிட். பால் தலையில இருந்து போயிருக்கு. ரோஹித் சர்மா என்ன பண்ணுவார் பார்க்கலாம். ஜவல்ஸ்தீனா ஃபர்ஸ்ட் பால் வந்துக்கிறாரு. ஷார்ட் பால் ஃப்ரம் ஜவல்ஸ்தீனா 6ங்க. இவருக்கு ஃபார்ம்ல எப்படி போட்டாலும் 6, டாப் ஏஜ் போட்டாலும் 6, பாட்டம் ஆஃப் தி பேட்ல போட்டாலும் 6. 51 பார்ட்னர்ஷிப். வெறும் 11 பந்துல கான்ட்ரிபியூஷனை பாருங்க. ரோஹித் சர்மா 7 பந்துல 40 ரன் அண்ட் ஷிகர் தவன் 4 பந்துல 16 ரன். சம பார்ட்னர்ஷிப் 2 பேர்கிட்ட இருந்து. ஆனா சரியான ஷாட். போன ஷாட் ரோஹித் சர்மா கிட்ட இருந்து. எப்பா என்ன ஸ்டார்ட். இந்த ஸ்டார்ட் தான் போன இந்தியன் டீம். இப்போ இந்த பத்திக்கு ஒரிஜினல் இந்தியன் டீம் எதிர்பார்ப்பாங்க. எப்போ சிக்ஸர் அதான் சொல்றதுக்கு இல்லை. இந்த ஓவர் சம்பாடி. அடுத்த ஒரு ஜகீர் கான் தான் போட வருவார் கன்ஃபார்ம். ஆமாங்க ஜகீர் கான் தான் போட வர்றாரு அடுத்த ஓவர். சம ஸ்டார்ட் ஃப்ரம் ரோஹித் சர்மா.
இந்த வாட்டி சுத்தி விட்டாருங்க. போன ராகுல் டிராவிட் கையிலனா இந்த வாட்டி கிரவுட் ஒரு கையில கன்ஃபார்ம் கேட்ச் பிடிச்சே ஆகணும் அந்த பால். இல்லைன்னா ஹெல்மெட் போடணும் உட்காருங்க. மும்பை ஸ்டேடியம்ல அப்படி அடிக்கிறாங்க. ரோஹித் சர்மா, சிக்கர் தவன், பவுண்டரி இங்க. சிக்கர் தவன் 360 ரெண்டு பேருக்குள்ள பூந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ரோஹித் சர்மா 6 அடிச்சான், இந்த பக்கம் ஒரு 4. சமாஸ்தாத் ஜகீர் கான் கன்ஃபார்ம் இதுக்கு பே பண்ணணும். ரொம்ப ரொம்ப ரிஸ்கி. சிக்கர் தவன் சம்மடி வச்சிருக்காரு. எப்பா என்ன ஷாட்டுங்க. சிக்ஸர் டாப் ஏஜ் பட்டவனது. நான் சொன்னல இந்த மாதிரி இருக்கிற ஃபார்முகளை எங்க போட்டாலும் 6 தான் சொன்னல. அது வகையில ஒரு டாப் பேஜ்ல போட்டு சிக்ஸர் 73 ரன்னுங்க. எப்பா இந்த மாதிரி ஸ்டார்ட் எங்க பார்த்துக்க மாட்டாங்க. சம ஸ்டார்ட் ஃப்ரம் சிக்கர் தவன் அண்ட் ரோஹித் சர்மா. இலங்கையினர் மிகப்பெரிய சிக்ஸர் கட்டாயிடுச்சு. சிக்ஸர் India won by 10 wickets. Easy win into India. Congratulations to Team India. Rohit Sharma the man of the match. 55 run. All guys video முடிஞ்சது. Friends and family share பண்ணுங்க. Confirm support பண்ணுங்க please guys. Bye bye. அடுத்த வீடியோல சந்திப்போம்.